Hare Krishna, Kamalaji. Audio, video, ரெண்டு clear இருக்கா? கரெக்டா இருக்கு மாதாஜி. Hare Krishna, thank you. Hare Krishna, Iskcon Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு Day 2, Chapter 2 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இஸ்கான் மங்களூர் கோயிலில் இருக்கிற ராதாகிருஷ்ணா கோயில், இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதாகிருஷ்ணா டெம்பிள்ல இருக்கிற Day 2. நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरन्दास्य ज्ञानांजन शालाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் வந்து கண்டென்ட்ஸ் ஆஃப் கீதா சம்மரைஸ், கீதையின் உட்பொருள் சுருக்கம். அதாவது இந்த சாப்டர் படிச்சா கீதை வந்து நமக்கு அது என்னங்கிறது அந்த சாராம்சம் புரிஞ்சு போயிடும். அது கொஞ்சம் லென்த்தி சாப்டர் இது, பட் அதனால நமக்கு வந்து வழங்குற கண்டென்ட்ஸ் கம்ப்ளீட்டா நமக்கு கிடைச்சிடும். ஓகே, சாப்டர் 1ல என்ன படித்தோம்? எதிர் சிறப்பு படைகள் போருக்கு தயாராக நின்று கொண்டிருந்த போது மாபெரும் போர் வீரரான அர்ஜுனன் தனது நெருங்கிய உறவினர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் என அனைவரும் தங்கள் வாழ்வை போரில் தியாகம் செய்ய இருபுறத்திலும் தயார் நிலையில் இருப்பதை காண்கிறான். துக்கமும் பரிதாபமும் நிரம்பிய அர்ஜுனன் தனது பலத்தை இழக்கிறான். மனம் மயக்கப்பட்டு போரிடுவதற்கான தனது உறுதியை கைவிடுகிறான் அப்படின்ட்டு நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா? அவன் ஒரே குழப்பமா இருக்கு, வாய் உலர்றது, கை கால் நடுக்கிறது அப்படின்லாம் சொன்னான் இல்லையா? எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்துல இருக்கேன், நான் போரிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கைவிடத்துக்கு போனான். இப்போ இந்த சாப்டர்ல கிருஷ்ண பகவான் என்ன சொல்லி கொடுக்குறாரு பார்க்கலாம். நேற்று சாப்டர்ல முழுக்க அர்ஜுனன் தான் பேசினான். கிருஷ்ணர் வாயை திறந்து இது பண்ணு அது பண்ணு ஒண்ணுமே சொல்ல, அவன் என்ன சொல்றாங்கிறத கேட்டுட்டார். அவர் ஒரு சிறந்த ஆசிரியருக்கு ஒரு எக்ஸாம்பிள். அவர் தான் அவ்வளோத்தையும் கேட்டுட்டு இப்போ என்ன பண்ணணுங்கிறத இப்போ சொல்லித்தரார். அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் சீடனாக தன்னை அர்ப்பணிக்க கிருஷ்ணர் அர்ஜுனனுக்காக உபதேசத்தை தற்காலிகமான பௌதிக உடலுக்கும் நிச்சயமாக ஆன்மீக ஆத்மாவிற்குமான அடிப்படை விடுத்து மறு உடலை எடுத்தல், பரமனுக்கு செய்யப்படும் சுயநலமற்ற சேவையின் தன்மை, தன்னை உணர்ந்த ஆத்மாவின் குணங்கள் ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார். இந்த உடல் பௌதிக உடல்கிறது டெம்பரரி, இந்த உடல்கிறது பர்மனண்ட்டுங்கிறது என்ன? நித்தியமாக ஆன்மீகமான ஆன்மா, நித்தியமானது, பர்மனண்ட். அது ஆன்மீக ஆன்மான என்ன? ஸ்பிரிச்சுவல் சோல், அது பர்மனண்ட் அப்படிங்கிறது தான் இந்த சாப்டருடைய முக்கியமான பாயிண்ட். சுயநலமற்ற சேவையின் தன்மை, தன்னை உணர்ந்த ஆத்மாவின் குணங்களை ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார். பக்தி வினோத தாகூர் பகவத்கீதையில் 2வது அத்தியாயத்தில் மொத்த பகவத்கீதையின் சுருக்கமாக வர்ணித்துள்ளார். பகவத்கீதையில் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் ஆகிய விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன. 2வது அத்தியாயத்தில் கர்மயோகமும் ஞான யோகமும் தெளிவாக சொல்லப்பட்டு உள்ளது. பக்தி யோகத்தை பற்றி சிறு குறிப்பும் தரப்பட்டு உள்ளது. ஸோ இது வந்து இந்த சாப்டர் முழு கீதையின் சுருக்கமாகும். பகவான் அனுகிரகம் இருப்பதால் பகவத்கீதையை கற்றுக்கொள்ள முடிகிறது. பகவானிடம் நாம் என்ன பண்ணணும்? சரணமடைய வேண்டும். துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். யாரிடம் சரணடைகிறோம்? முழு முதல் கடவுளிடம் தான் சரணடைகிறோம். அதாவது ஒருத்தர் சேத்துல விழுந்துட்டான். அவன் சேத்துல இருந்து விழுந்த உடனே அவன் எப்படி அதுல இருந்து எழுந்துன்னு வருவான்? உடனே சேத்துக்குள்ள விழுந்த உடனே களிமண் சேத்துக்குள்ள அது விழுந்துட்டான்னு வச்சுக்கோ. ஒரு காலை எடுத்து வச்சா அடுத்த கால் வைக்கும்போது டோம்னு அந்த கால் உள்ளுக்குள்ளேயே மாத்தி அங்கேயே தான் நின்றுப்பான். அப்ப கையை காமிச்சு யாராவது கையை தூக்கி அதை முடுங்கோ அப்படின்னு கேட்க மாட்டோமா? அந்த மாதிரி கரையில் உள்ளவர்களை உதவி கேட்டுத்தான் ஆக வேண்டும். நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பௌதிக உலகத்துல இந்த பந்தத்துல எல்லாம் மாட்டிட்டு இன்பம் துன்பங்களை எல்லாம் ரொம்ப அனுபவிச்சுருக்கோம். நம்மளை கரை சேர்க்கறதுக்காக நமக்குன்னு ஒரு மாலுமியை நம்ம தேடி இருக்கோம். அது யாருன்னா கிருஷ்ண பகவான் தான். அவருடைய உதவி இருந்தால் நம்ம கரைக்கு வந்து சேர்ந்துடலாம். ஓகே, நான் குழந்தை, வாலிபன், அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி
இதெல்லாம் என்னது, இது சின்ன குழந்தையா இருக்க மாதிரி இருக்கு, இப்போ இருக்கும் இல்லையே, அதெல்லாம் மாறி மாறிட்டு வருது. அதனால இதெல்லாம் உடல்ங்கிறது தற்காலிகமானது, டெம்பரரி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உடல் வந்து டெம்பரரி. சின்ன குழந்தை, அப்புறம் வாலிபனு, குழந்தையாச்சு, அப்புறம் வாலிபனாச்சு, அப்புறம் அம்மா அப்பா ஆச்சு, தாத்தா பாட்டி ஆச்சு, பேரன் பேத்தியெல்லாம் வந்தாச்சு. அப்படி ஆச்சுன்னா அதெல்லாம் வந்து உடல் தற்காலிகம். அதை உடம்புல எல்லா சிஸ்டம்ஸும் ஃபெயில் ஆனதுக்கு அப்புறமா கடைசியில் வயசானதுக்கு அப்புறமா செத்து மரணம்ங்கிறது அது நிச்சயமாச்சு. ஆத்மாங்கிறது என்ன? இந்த உடலுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற ஆத்மா. ஆத்மா வந்து எல்லாருடைய இதயத்திலும் ஒரு ஆத்மான்னு ஒன்று இருக்கு. அவங்களுடைய ஆத்மா. ஆத்மா நிரந்தரம், அழிவில்லாதது. அடுத்த உடலுக்கு போகிறது, போகும். அது அடுத்த உடலுக்கு. இந்த உடலை விட்டுட்டு செத்து போனது என்ன ஆகும்? உடல் தான் இங்க இருக்கும். ஆத்மாவானது அங்கிருந்து கிளம்பி, ஆத்மாங்கிறது நம்ம தமிழ் கல்வெட்டில சொல்லணும்னா என்ன, உயிர். அந்த உயிர் அதுல இருந்து ஆத்மா வந்து கிளம்பி விட்டுனாக்க அந்த உடலுக்கு மதிப்பு போச்சு இல்லையா? உடல் நம்ம என்ன சொல்றோம், எல்லாரையும் பேரை சொல்லி அவங்க பேரை சொல்லி கூப்பிடுறோம். அப்புறமா வந்து அந்த உடல்ல இருந்து அந்த உயிரானது, ஆத்மாவானது பிரிஞ்சு போயிடுச்சுனாக்க அந்த உடலை வந்து டெட் பாடி, வெறும் பாடின்னு தான் சொல்லி கூப்பிடுறோம் இல்லையா? அது மாதிரி அது ஆனது அந்த ஆத்மாவானது ஒரு பழைய சட்டை வாங்கியிருக்கோம். ஒரு பழைய சட்டையை வாங்கிட்டு அந்த சட்டை வந்து நமக்கு டைட்டாக எடுத்து பிடிச்சி போயிடுதுன்னு அவுத்து போட்டுட்டு வேற சட்டையை வாங்கிக்கிறோம். அது மாதிரி பழைய அந்த ஆத்மாவானது என்ன பண்ணுறது, இந்த உடல் வந்து இதுப்படுத்தி எல்லா சிஸ்டம்ஸ் இதில் ஃபெயில் ஆயிடுது, இங்கே இருக்க வேண்டாம், நம்ம வேற ஒரு உடலுக்கு போகலாம் அப்படின்ட்டு அது கிளம்பி போகிறது. பழைய உபயோகமற்ற உடலை நீக்கி புதிய உடல்களே ஆத்மா இருக்கிறது. இது 2.22 ஸ்லோகத்தில் வருது. கடமைகள் நடுவில் ஒரு நாளில் நம்ம சிறிது நேரம் பகவானுக்கு பக்திக்காக செலவழிக்க வேண்டும். அதுவே சந்தோஷமாக வாழ்வதற்கான வழி. இது வந்து இன்பம், துன்பம், கஷ்டம், நஷ்டம், கோடை, குளிர் எல்லாம் நிறைந்த உலகம் இந்த வாழ்வு, இந்த பௌதிக உலகத்துல இருக்கும். இதுல இருந்து நம்ம விடுபடணும்னா ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது நம்ம சாண்டிங் பண்ணணும். அந்த சாண்டிங் பண்ணினாக்க அது நமக்கு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதனால பகவான் நம்ம அன்னைக்கு சாண்டிங் பண்ண சொல்லி அதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதை எல்லாரும் தயவு செய்து பண்ணுங்க. ரசகுல்லா, பாயசம், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு பண்ணி சாப்பிட்றோம். அது சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது? அப்போ இம்மிடியட்டா என்ன நம்மளோட ரிசல்ட் என்ன? சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சாப்பிட்டு இருக்கோம். அப்புறம் அந்த சந்தோஷம் எப்போ வரைக்கும்? சரி, சாயங்காலம் வரைக்கும் ஐயோ நேற்றுக்கு என்னமா ரசம், காத்தாலும் என்னமா இருந்தது அப்படின்னு சொல்லி அது நெக்ஸ்ட் டேயும் பேசுறோம், 2 நாளைக்கு பேசுவோம், அப்புறம் அந்த மறந்து போயிடும். அது மாதிரி பகவானின் பக்தி சேவையில் இது மாதிரி இது மறந்து போயிடும். பக்தி சேவையில் நம்ம ஈடுபட்டாக்க நிரந்தர சந்தோஷத்தை அடையும். இது வந்து இந்த மாதிரி ரசகுல்லா இதெல்லாம் சாப்பிட்டு டெம்பரரி சந்தோஷம். பகவானுக்கிட்ட நம்ம நம்பிக்கை வச்சிருந்து நம்ம ஈடுபடுத்தினாக்க அதுல நிரந்தர சந்தோஷத்தை அடைய முடியும். மதுசூதனா அப்படின்னு இந்த 2.1 ஸ்லோகத்துல வருது. அப்படின்னா என்ன? பகவான் கிருஷ்ணர் மீது, கிருஷ்ணர் மது என்னும் அரக்கன் மீது அரக்கனை கொண்டவர் என்று பொருள். நீரில் மூழ்கும் மனிதன் ஆடையை காப்பாற்றுவது அர்த்தம் பெற்றது. ஒருத்தர் நீர்ல மூழ்கி இருக்கான். அவன் போட்டிருக்க துணி, ஐயோ நேற்றுக்கு தான் வாங்கினான் பாது, 5000 ரூபாய் அந்த சட்டை விலை அப்படின்னு போய் அவன் சட்டையை போய் அவுத்தாக்க எவ்வளவு மடத்தனம். அவனோட உயிர் அங்க வந்து ஆத்மா வந்து அந்த உடலோட இருந்துட்டு அவன் மூழ்கி இருக்கான். எப்போ ஆத்மா உடலை விட்டு போகுதுன்னு தெரியாது. அது இம்பார்ட்டண்டா, அவனை கரை சேர்க்கறதுக்கு இம்பார்ட்டண்டா, அவன் போட்டுக்கிற சட்டையை அவுத்துன்னு வருது இம்பார்ட்டண்டா. நீரில் மூழ்கும் மனிதன் ஆடையை காப்பாற்றுவது அர்த்தம் பெற்றது. அறியாமை கடலில் விழுந்த மனிதரை வெளிப்புற ஆடையை காப்பதால் அவனை காப்பாற்ற முடியாது. யார் பகவான் என்று அழைக்கப்படுகிறார்? செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு. இதை ஞாபகம் வச்சுக்கோ, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம் இவற்றை முழுமையாக உடைய பரம புருஷரே பகவான். அப்படி பகவான் யாரு? செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம், இந்த 6 இருக்கணும். இருந்தா தான் அவர் பகவான். இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள், ஆனால் கிருஷ்ணரிடம் மட்டும்தான் முழுமையான ஐஸ்வர்யங்கள் இருக்கின்றன. இந்த 6 ஐஸ்வர்யங்களும் முழுமையா கிருஷ்ண பகவான்கிட்ட தான் இருக்கு. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம். ஓகே, ஆத்மாவினோட அளவு என்னன்னு கேட்டேன்னாக்க, ஒரு முடியில 10,000 1/10,000 டிப் ஆஃப் த ஹேர்னுடைய நுனி இருக்கு இல்லையா? அந்த நுனியை எடுத்தேன்னாக்க, அந்த நுனியை எடுத்து பார்த்தேன்னா அதை வெட்டி இதில் பார்த்தேன்னா மைக்ரோஸ்கோபி 1/10,000 தான். அதுதான் ஆத்மாவோட அளவு. உலகத்துல 84 லட்சம் உயிர் வழிகள் இருக்கின்றன.
ஸோ இந்த முதல் சாப்டர், 2வது சாப்டர்ல அர்ஜுனன் ஏன் போரிட விரும்பவில்லைன்னு போன சாப்டர்ல படித்தோம். இரக்கம், இன்பம் இல்லை, பாவ விளைவுகளால் ஏற்படும் அச்சம், குடும்ப பராமரியம் எழுதல், தீர்மானம் இல்லை, இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இரக்கம்னா அதுக்கு இந்த சாப்டர்ல நாம் உடல் அல்ல, அதுக்கு இறக்கப்படுறதுல அவசியம் இல்லை நீ அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இன்பம் இன்மை, அவன் கேட்குற கேள்வி, அதுக்கு பகவானுடைய பதில் இங்க. இன்பம் இன்மை, எதுக்காக உனக்கு இன்பம் இல்லைன்னு சொல்ற? சொர்க்கம் அல்லது நான் உனக்கு சொர்க்கம் அல்லது ராஜ்யத்தை நீ ஆள போற, ஏதாவது ஒண்ணு பண்ண போற. பாவ விளைவுகளால் ஏற்படும் அச்சம், பக்தி சேவையில் பாவ விளைவுகள் இல்லை. குடும்ப பராமரியம் அழிதல், வர்ண சங்கரத்தை தடுக்க முன்மாதிரியாக இரு. தீர்மானமின்மை, உறுதியான தீர்மானத்துடன் பகவானுக்கு தொண்டு செய். எதை எடுத்தாலும் பகவான் சரண்டர் பண்ணிடணும், நம்ம பகவானை நினைச்சுன்னு அந்த காரியத்தை செஞ்சால் அது சக்சஸ் ஆகும். இந்த தீர்மானம் இல்லை. இந்த 5 அவனோட கேள்விக்கும் ஆன்சர் இந்த சாப்டர்ல கிடைக்க போகுது. வாட் ஆர் த 5 reasons which Arjuna gave for not to fight? அவன் போரிட மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு 5 காரணங்கள் சொன்னான் இல்லையா? யாராவது சொல்ல தெரியுமா? எஸ் தாமோதரன் பிரபுஜி, மணிகண்டன் பிரபுஜி, ராஜா பிரபுஜி, யாராவது ட்ரை பண்ணுங்களேன். அவன் போரிடாம இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல படித்தோம் இல்லையா? இப்போ இதே தான். இரக்கம், இன்பமின்மை, அன்மியூட் பண்ணிட்டு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. பாவ விளைவுகளால் ஏற்படும் அச்சம், இரக்கம், இன்பமின்மை, பாவ விளைவுகளால் ஏற்படும் அச்சம், குடும்ப பாரம்பரியம் அழிதல், தீர்மானமின்மை. எஸ் கரெக்ட். 5 தான் அதனால அவன் போரிடலன்னு சொல்றான் இல்லையா? ஃபைவ் reasons அர்ஜுனனுக்கு கம்பேஷன், அப்புறம் இரக்கம், கம்பேஷன் இங்கிலீஷ்ல. நோ என்ஜாய்மெண்ட், இன்பமின்மை, சின் பாவம், ஃபேமிலி ட்ரெடிஷன், குடும்ப பராமரியம் அழிஞ்சு போயிடுவீங்களாம், இன்டிசிஷன் தீர்மானமின்மை. இந்த 5 காரணத்தினால்தான் அவன் போரிட மாட்டேன்னு சொல்லிட்டான் அர்ஜுனன். அத்தியாயம் 1க்கும் 2க்கும் இடையே உள்ள தொடர்பு எது? முந்தைய அத்தியாயத்தில் சஞ்சயன் அர்ஜுனன் போரிட விரும்பவில்லை என்று கூறி முடித்தார். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சஞ்சயன் திருதராஷ்டிரனை சொல்லிட்டார். பாண்டவர்கள் ராஜ்யத்தை துறந்து விடுவார்கள் என்று திருதராஷ்டிரன் மகிழ்ந்து உட்கார்ந்துருக்கான். திருதராஷ்டிரன் எப்படியும் அவன் பாண்டவா சரண்டர் ஆயிடுவா, வேண்டாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திறந்து விடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவன் திருதராஷ்டிரன் நினைச்சு சந்தோஷப்பட்டு உட்காரு. இந்த அத்தியாயத்தில் தனது மகன்கள் ராஜ்யத்தை இழக்கக்கூடாது என்ற நம்பிக்கையுடன் இருந்த திருதராஷ்டிரை பார்த்த சஞ்சயன் கிருஷ்ணன் அர்ஜுனிடம் போரிட எவ்வாறு தூண்டுகிறார் என்று விவரிக்கிறார். இந்த சாப்டர்ல எப்படின்னா, அவன் போரிட மாட்டான் அப்படின்னு இதுவாயிடுவோம், விட்டுட்டு போயிடுவோம், திறந்துடுவோம் அப்படின்னு நினைச்சு ராஜ்யத்தை அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கார். ஆனா இதுல நீ போர் பண்ணுன்னு அவனுக்கு அவனை தூண்டி விட்டு அவனுக்கு சொல்லி கொடுக்குறார். அது கிருஷ்ண பகவான். அர்ஜுனனின் இருமணம், உடல் மற்றும் ஆன்மாவை பற்றிய அறிவு, பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுதல், நிஷ்காம கர்ம யோகம், விடுதலை அடைந்த ஆத்மாவின் பண்புகள், இதெல்லாம் இந்த சாப்டர்ல கண்ணோட்டம். எஸ்மா 2.7 ஸ்லோகம் படிக்கும். எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. அத்வ த்விதீயோऽध्यायः சாங்க்யயோகः. कार्पण्यदोषोपहत स्वभावः पृच्छामि त्वां धर्मसम्मूढचेताः। यच्छ्रेयस्यान्निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं शाधि मां त्वां प्रपन्नम्. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகள் எல்லாம் இழந்து விட்டேன். இந்த நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உங்களிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. ஓகே, அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட சரணரான ஸ்லோகம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது கார்பண்ய தோஷம் பகத ஸ்வபாவக ரிச்சாமி துவாம் தர்ம சம்மூட சேதாக யச்ரேயஸ்யா நிச்சிதம் ப்ரூகி தன்மே விசிஷ்யஸ்தே அகம்
சாதிமாம் துவாம் பிரபன்னம். நமது விருப்பம் இல்லாமலே வாழ்வில் பல குழப்பங்கள் வருகின்றன. அவற்றிலிருந்து விடுபட அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுமாறு எல்லா வேத இலக்கியங்களும் நமக்கு அறிவுறுகின்றன. நமக்கே தெரியாது எத்தனையோ கஷ்டங்கள் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நமக்கு அதுக்கு சொல்யூஷன் எப்படி கண்டுபிடிக்குது, என்ன பண்றது அப்படின்னு தெரியாது இருக்கும். அதுக்காக அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கணும்னாக்கா நம்ம என்ன பண்ணோம், நமக்குன்னு ஒரு ஆன்மீக குருவை ஏற்பாடு பண்ணிக்கிறோம். சங்கிலி தொடர் மூலியமா வந்திருக்கணும். அந்த ஆன்மீக குருவானவர் he should have come through a successive சங்கிலி தொடர் மூலியமாக செயின் ஆஃப் ஆச்சாரியாஸ் மூலியமா வந்திருக்கணும். 32வது ஆச்சாரியர் ஸ்ரீலா பிரபுபாதா. அந்த மாதிரி அந்த இதுல வந்திருக்கிறவளை நம்ம குருவா எடுத்துக்கணும். அவதான் நமக்கு வேத இலக்கியத்துல சொல்லியிருக்கு. அவதான் நம்மளோட இதெல்லாம் கரெக்டா புரிஞ்சுட்டு நமக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பா. இத்தகைய குழப்பங்கள் காட்டு தீயை போன்றது. காட்டுல தீ எங்கேயாவது ஈஸியா யாராவது பத்த வைக்கிறதா போய் ஒண்ணுமே இல்லை, அதுவாவே பத்திடணும் காட்டுல தீ. அது மாதிரி இந்த மாதிரி குழப்பங்களுக்கெல்லாம் காரணம் நம்மளோட இதுதான். அதுக்கு காட்டு தீ மாதிரி எரியுது. குழப்பங்களை தீர்ப்பதற்கு சீட பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இதுதான் இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். அர்ஜுனனால் போர் புரிய வேண்டும் என்ற கடமையை செயலாற்ற முடியாத போது அவனுடைய ஆன்மீக குருவான கிருஷ்ணரிடம் ஒரு தீர்வை கொடுக்குமாறு வேண்டுகிறான். கிருஷ்ணரிடம் சிறந்த சீடனாக அர்ப்பணிக்கிறான். அர்ஜுனன் பகவத்கீதையில் விஞ்ஞானத்திற்கும் மூல ஆன்மீக குரு கிருஷ்ணரே, விஞ்ஞானத்திற்கு மூல ஆன்மீக குரு கிருஷ்ணரே, முதல் மாணவன் அர்ஜுனன். கிருஷ்ணரின் அகத்திற்கும் புறத்திற்கும் பேதம் இல்லை. கிருஷ்ணர் அதுகிட்ட சரண்டர் இந்த ஸ்லோகம். அதனால அர்ஜுனன் சரண்டர் ஆகுனால இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். இதே மாதிரி சரண்டர் ஆகுதான் இப்ப யானை கஜேந்திர மோட்சம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த கதை. அப்புறம் இது எல்லாரையும் படைச்சவர் பிரம்மா தான் எல்லாரையும் படைக்கிறார். ஆனா பிரம்மாவை படைச்சவர் யாரு, கிருஷ்ணருங்கிறதுக்காக இதெல்லாம் கதையை ஒவ்வொரு கதையா எடுத்து நீங்க கூகுள் பண்ணி படிங்கோ. இது பிரகலாதன் நரசிம்மாவதாரம் வந்திருக்கு. பிரகலாதன் கதை படிங்கோ. ஹனுமான் எப்படி சரண்டராகி எல்லாத்தையும் பண்றார் ராமருக்கு. ஓகே, நல்ல ஆசிரியராக பகவான் கிருஷ்ணர் நமக்கு எப்படி வழிகாட்டுகிறார். ஒரு நல்ல ஆசிரியர். நல்ல ஆசிரியர்னா என்ன பண்ணணும், பொறுமையா நமக்கு தெரிஞ்சதை ரைட் எல்லாம் சொல்லி தரணும், எதெல்லாம் தப்புங்கிறதையும் சொல்லி தரணும். இதுல இருந்து நீ எது உனக்கு கரெக்ட்னு தோன்றதோ அதை நல்லதை பார்த்து நீ முடிவெடுக்க வேண்டியது உன்னோடைய பொறுப்பு அப்படின்னு விடுறதுதான் நல்ல ஆசிரியரோடது இருக்கு இல்லையா. இப்ப கிருஷ்ணர் எப்படி நல்ல ஆசிரியரா இருக்கார், யாருக்கா சொல்ல முடியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா நான் காமிக்கிறேன். ஓகே, நல்ல பகவான் கிருஷ்ணருங்கிறது ஒரு நல்ல ஆசிரியர். அவர் முதல்ல கேட்டார். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன அமைதியாக நம்ம என்ன சொல்றோமோ கேட்டார். அர்ஜுனன் தயாராகி சரணடைந்த போது கீதை என்னும் ஞானம் கூறப்பட்டது. புன்முறுவல் அர்ஜுனனிடம் புன்முறுவல். எப்போதும் அவர் ஸ்மைலிங் ஃபேஸ்ல தான் இருப்பாரு. கிருஷ்ணர் கோபப்பட்டு பார்த்துக்கவே முடியாது. அர்ஜுனனிடம் கோபம் இன்மை. இந்த நிதானத்துடன் தொடர்ச்சியாக பதில் அவனுக்கு கேட்கிற கேள்விக்கெல்லாம் பொறுமையா தொடர்ச்சியா கேட்டுட்டு அவனுக்கு பதில் சொல்லியிருக்கார். உடனடியாக எல்லா வினாக்களுக்கும் சுருக்கமாக பதிலளிக்கிறார். எந்த கேள்வி கேட்டாலும் சுருக்கமா அதுக்கு வேணுங்கிற பாயிண்ட் மட்டும் கரெக்டா சொல்லி கொடுத்துறார். அர்ஜுனனை உற்சாகப்படுத்துகிறார். அர்ஜுனன் முடிவு செய்ய சந்தர்ப்பம் அளிக்கிறார். அவரது சுய விருப்பப்படி வற்புறுத்தல் ஏந்தி நீயே முடிவு செஞ்சுக்கோ அப்படின்னு அவனுக்கு சந்தர்ப்பம் கொடுக்குறார். இதெல்லாம் ஒரு சிறந்த ஆசிரியர் தான். இந்த 7 பாயிண்ட் இருந்தா அவர் பெரிய சிறந்த ஆசிரியர்னு அர்த்தம். ஓகே, 2.10 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. तमुवाच ऋषिकेशः प्रहसन्निव भारत सेनयोरुभयोर्मध्ये विषीदन्तम् इदं वचः. மரதகுல தோன்றலே அச்சமயத்தில் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் புன்சிரிப்புடன் பின்வருமாறு கூறினார். 2 சைட்லயும் கௌரவ சேனை, இந்த பக்கம் பாண்டவர்கள் கௌரவ படைகள், இங்க பாண்டவர்களோட படைகள் இருக்கு. அதுக்கு நடுப்புற பார்த்து சாரதி ட்ரை பண்ணி ரதத்தை ஓட்டிட்டு போற அர்ஜுனன் இதுல உட்கார்ந்துருக்கான். அவங்க சிறந்த ஆசிரியருக்கு முதல் பாயிண்ட் 7 பாயிண்ட் போட்டால் கண்டிக்காமல் எப்போதும் புன்முறுவல் செய்தார். அவரை கண்டிக்கவே இல்லை.
துயரத்தால் அர்ஜுனன்ட்ட இந்த மாதிரி சொல்லப்படுற அடுத்தது என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஓகே, புது சிரிப்புடன் கூறினார். எஸ்மா 2.11. ஹரே கிருஷ்ணா. Sorry. Shri Bhagavan Vacha Ashosyan Anvashosastvam Prajnavadam Shabhashase Gata Suna Agatta Sam Shusha Nanu Shoshanti Panditaha. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியைப் போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாத விதத்திற்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர் வாழ்பவர்களுக்காகவும் ஆண்டவர்களுக்காகவும் வருந்துவதில்லை. கிருஷ்ணர் ஒரு மிகச்சிறந்த ஆசிரியருக்கு ஒரு பாயிண்ட் பார்த்துட்டோம். 2வது பாயிண்ட்டுக்கு இந்த ஸ்லோகம் நிதானத்துடன் தொடர்ச்சியாக பேசுறார். அறிவாளி போல நீ பேசியிருக்க, ஆனா அதே பட்சத்துல வேண்டாததுக்கெல்லாம் கவலைப்பட்டு இருக்க. இதெல்லாம் அறிஞர்கள் அறிஞர்கள்னா அதே நல்ல விவரம் தெரிஞ்சவா எல்லாம், அவெல்லாம் நாலேஜ் இருக்கிறவா அறிஞர்கள். வாழ்பவர்களுக்காகவோ உயிரோட இருக்கிறவாளை பத்தியும் செத்தவாளை பத்தியும் நினைச்சுட்டு அவ வருந்த மாட்டா, அவ தான் அறிஞர்கள் அப்படின்னு அவருக்கு கிருஷ்ணர் எக்ஸ்பிளைன் பண்றாரு அர்ஜுனருக்கு. நீ ரொம்ப அறிவாளியா தான் இருக்கே, இருந்தாலும் இதெல்லாம் பேசுற நீ. பகவான் கிருஷ்ணர் பேசும்போதெல்லாம் பகவத்கீதை கூறுகிறது ஸ்ரீ பகவான் உவாச்ச, ஏன் கிருஷ்ண உவாச்ச என்று இல்லை. அதுக்காக சொல்ல தெரியுமா? ட்ரை பண்ணுங்க, எனிதிங் தப்பா இருந்தாலும் பரவாயில்ல. எப்போதுமே இந்த பகவான் வாச்ச அப்படின்னு தான் வருது ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பார்த்தீங்கன்னாக்க. அது ஏன் கிருஷ்ண வாட்சன்னு சொல்லக்கூடாது? பகவான் தான் யாருன்னு சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, படிச்சோமே முதல்ல. அழகு, அறிவு, 6 பாயிண்ட் சொன்னேன் இல்லையா ஞாபகம், ஸ்டார்டிங்ல முதல்ல ஞாபகம் இருக்கா? திங்க் பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. செல்வம், புகழ், பலம், அறிவு மற்றும் தியாகம் இல்லையா? செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம், இந்த 6ம் இருக்கிறவர் பகவான். அதனால தான் அவரை பகவான் கூப்பிடுறோம். ஓகே, மற்றவள்ள நிறைய எல்லாருக்கும் டெமிகாட்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் இந்த 6 ஐஸ்வர்யங்களையும் கிடையாது, இந்த 6 ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து இருக்குது கிருஷ்ண பகவான் தான். அவரை கிருஷ்ண பகவான் சொல்லுங்க, அவரை பகவான்னு சொல்லணும். பகவான்னாக்க இந்த 6 ஐஸ்வர்யங்களும் இருக்கு. அதனால தான் கிருஷ்ணரை பகவான் வாட்சன்னு சொல்லணும், கிருஷ்ண வாட்சன்னு சொல்றது இல்லை. ஓகே, ஸோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா இங்க ஒரு இது இருக்கு. ஒரு இடத்துக்கு நம்ம இங்கே ஒரு இடத்துல போறோம், காத்தால இருந்துட்டு சாயங்காலமும் இங்கே ஒரு இடத்துல வாக்கிங்கோ பிக்னிக்கோ போறோம். அங்க போறச்சே பார்த்தா ஒரு மலை தெரியுது, ஒரு தண்ணி தேங்கி இருக்கு, ஸ்கை தெரியுது. அங்க சன் ரைஸ் ஆகுது, சன் செட் ஆகிற மாதிரியும் ஒன்று தெரியுது. அப்படியே பார்த்துட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல அங்கே ஒரு மரம் தெரியுது. தூரத்துலேருந்து பார்த்து நடந்து வச்சேன். இன்னும் கொஞ்சம் கிட்டக்க வரேன். கிட்டக்க வந்தாலும் அந்த மரத்துக்கு கிட்டக்க பார்த்தேன்னா மரத்துல ஒரு பிரான்ச்சு, அந்த பிரான்ச்சில் ஒரு கிளி, அந்த கிளிக்கு ஒரு கண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு மூக்கு, சேப்பு கலர்னு ஒரு மூக்கு இருக்கு, எல்லாம் பார்க்கணும். இதை மாதிரி நம்ம இப்போ பகவத்கீதை படிக்கிறதுக்காக நம்ம 18 நாள் வகுப்பு இருக்கு இஸ்கான் மங்களூர்ல நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி சொல்லிக் கொடுக்கறது அவர் ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுனால இந்த ஆன்லைன்ல நம்ம பகவத்கீதை படிக்க வந்திருக்கோம். இப்போ நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம்? இந்த கிளி மரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இருந்தோமே அந்த ஸ்டேஜில் இருக்கோம். அதாவது ரிவர், மலை, ஸ்கை இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம இந்த மாதிரி கிளியை பார்க்கணும் அப்படின்னு நம்ம வரணும்னு நம்ம என்ன பண்ணணும்? இது இன்னும் நிறைய முன்னேற்றம் பண்ணணும். இந்த 18 நாள் வகுப்பை படிச்சுட்டு லெவல் 2 கிளாஸ் போய் படிக்கணும். அதுக்கு நடுப்புற நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நேற்றுக்கு ஒரு ரவுண்டு ஸ்டாண்ட் பண்ண சொன்னேன், இன்னைக்கு 2 ரவுண்டு ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும் எல்லாரும். 2 ரவுண்டுனா 2 × 108 டைம்ஸ் ஸ்டாண்ட் பண்ணணும். அது எப்படி பண்ணணுங்கிறது நேற்றுக்கு சொல்லி கொடுத்ததுன்னு நினைக்கிறேன், இல்லை மறந்துட்டு எனக்கு. எப்படின்னா ஜபமாலையை எடுத்துக்கோங்க. ஜபமாலை இங்கேருந்து எடுத்துட்டு இந்த நடுவில் ஒரு பீட், காமன் பீடு இருக்கும், அது கிருஷ்ணருடைய பீடுன்னு பேரு. அதனால இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. 1லேருந்து ஆரம்பிச்சேன்னாக்க இப்படியே ஆரம்பிச்சு 1 இந்த இடத்துல வந்த உடனே 108 பீட்ஸ் முடிஞ்ச ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, இந்த கிறிஸ்டியன் வீடை கண்ட ஊற்றினு திருப்பின்ட்டுருங்க. இப்படி திருப்பின்ட்டு ரிவர்ஸ் எடுத்து இந்த 108 நம்பர் 1 ஆக்கிக்கோங்க. ஓகே, செகண்ட் ரவுண்டுக்கு போங்க.
மறுபடியும் இங்கே வந்த உடனே என்ன ஆகும், கிருஷ்ண பீட கண்டுபிடிச்சு மறுபடியும் 3rd ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். 108 வந்து 1 போயிடணும். ஓகே, அந்த மாதிரி சேன் பண்ணி இதை 16 ரவுண்டுக்கு நீங்க கொண்டு வந்தேன்னா இந்த மூக்கு இந்த கிளியோடைய மூக்கு கண்ணெல்லாம் தெரியறது இல்லையா, அந்த லெவலுக்கு அவ்வளோ க்ளோஸா நம்ம கிருஷ்ணகிட்ட வர முடியும். நம்ம ஃப்ரெண்டாகவும் ஏற்றிட்டு அவருக்கு ஒரு பக்தராகவும் பியூர் டிவோட்டியா ஆக முடியும். ஓகே, எப்போ 16 ரவுண்டு சேன் பண்ணணும். அண்டு பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் கிளாஸ் நடக்குது. நிறைய பாகவதம் கிளாஸஸ்லாம் நடக்குது. 8:30க்கு எவ்ரிடே இங்கிலீஷில் நடக்கிறது. அதை மிஸ் பண்ணாதீங்க. அதை போய் டெம்பிள் லிங்க்ல போய் பாருங்க. தமிழில் வேணும்னா நம்ம கிளாஸ் முடிஞ்ச உடனே ஹாலிடேஸில் பாருங்க. தமிழ் இதே டைம் தான் தமிழில் நடக்குது. நம்ம கிளாஸ் இந்த கிளாஸ் விட்டுட்டு அங்கே போகாதீங்க. 18 நாள் முடிச்சுட்டு அங்கே போய் அதையும் கேட்கலாம் நீங்கள். அப்புறம் நிறைய கிளாஸ் இதெல்லாம் இருக்கு. பாகவதம் கிளாஸஸ், இப்போ சைத்தன்ய சரித்தாமிரதம் நடக்குது சாயங்கால நேரத்தில். அதையும் இந்த மாதிரி நிறைய கற்றுக்கணும். நம்ம கற்றுக்க பகவான்கிட்ட நெருங்கி வர முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த எக்ஸாம்பிள் காமிச்சிருக்கேன். ஓகே, கிருஷ்ணர் என்பவர் யார்? பிரம்மஜோதி. ஒரு படம், 2 படம். பூரண உண்மையின் 3 அம்சங்களை புரிந்து கொள்ளணும். பிரம்மன், பரமாத்மா, பகவான். பரமாத்மானாலும் பகவான் தான். பகவான் 6 ஐஸ்வர்யங்களை உடையவர் பிரம்மன். இது முழுத்தையும் பூரண உண்மையின் 3 அம்சங்களை புரிந்து கொள்ளணும். ஓகே, இந்த இது வந்து நம்ம ஒவ்வொருவருடைய இதயத்திலையும் அவங்களுடைய ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மாவோட இதயத்தோட கூட அவங்க ஆத்மாவோட கூடவே யார் இருக்கார்? பரமாத்மா இருக்கார். பரமாத்மான்னா ஆத்மாங்கிறதுக்கு ஜீவாத்மான்னு சொல்லிக்கலாம். பரமாத்மாவுக்கு பகவான் கிருஷ்ணர் கூடவே இருக்கார். அந்த பரமாத்மா நம்ம பண்ற ஒவ்வொரு காரியங்களையும் நம்மகிட்ட பார்த்துட்டு இருப்பார். அதனால நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு யாருமே பார்க்கல, நம்ம இதா பண்ணலாம் அப்படி கிடையாது. நம்ம கூடவே ஆத்மாவோட பரமாத்மாவும் இருக்கார். அவர் நம்ம செய்கிற செயல்கள் ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு இருக்கார். ஓகே, எஸ்மா 2.13 படிங்க. தேகினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பது இல்லை. இப்போ வந்து நம்ம சின்ன குழந்தைய பிறந்த உடனே இருந்தோம். அப்புறமா கொஞ்சம் பெருசானோம். எல்லாம் நம்ம மில்க் டீத்து போய் அப்புறம் நல்ல நெஜன் டீத்து வந்தது. அப்புறம் உடம்பெல்லாம் எல்லா மசில்ஸ் எல்லாம் பெருசாகி, செல்ஸ் எல்லாம் டிவைட் ஆகி மல்டிபிள் ஆகி, கால் போன்ஸ் எல்லாம் பெருசாகி, எல்லாம் ஹைட்டு வேறு வந்தது, வெயிட்டு போட்டு எல்லா சிஸ்டம்ஸும் நன்னாகி ஸ்கூல் குழந்தையாச்சு. அப்புறம் வாலிபனாச்சு. அப்புறம் அப்பாவாச்சு. வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போனதுக்கு அப்புறமா அப்பா அம்மாவாகணும். அப்புறம் தாத்தா பாட்டியாரும். இந்த மாதிரி இல்லை. இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் நிரந்தரம் இல்லை, பௌதீகமானது. இதுல ஆனா நமக்கு இந்த சின்ன குழந்தையா இருக்கிற அதே இது நமக்கு இப்ப இருக்கா? நம்ம இல்லையே, எல்லாம் மாறி இருக்கு. பௌதீகத்துல மாற்றங்கள் நடக்கும். ஆனால் அந்த சின்ன குழந்தையில உங்க இதயத்துல எந்த ஆத்மா இருந்ததோ அதே ஆத்மா தான் இப்பவும் இருக்கு. ஆத்மா எந்த விதத்திலையும் மாற்றம் அடையாது. ஓகே, இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு வேறு உடலுக்கு செல்லும் பொழுது அதனுடன் எண்ணத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறது, உணர்வுகளை எடுத்து செல்கிறது. இந்த வாழ்வில் இந்த பாடியில உட்காந்துட்டு என்னென்ன உட்காந்து அதுக்கு எதிரிடுதோ அதனுடைய உணர்வுகளை எல்லாம் எடுத்து, ஃபீலிங்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போறது இன்னொரு உடலுக்கு. இந்த உடல் வந்து அழிஞ்சு போறது. அதனால அது இங்கே இந்த சில பேர் புதைச்சிருவா, சில பேர் எரிச்சிருவா, எல்லாம் பண்ணிடலாம். அதை ஓகே, அதுக்கு வந்து இது கிடையாது, வேல்யூ கிடையாது. தேகத்தை உடையவரை இந்த திகைப்பதில்லை. ஓகே, ஆத்மாவானது நாம் பிறந்தது முதல் நம்ம உடலில் இளமை முதுமை வரை இருக்கிறது. நாம் இறந்தவுடன் இந்த ஆத்மாவானது இன்னொரு உடலுக்குள் சென்று விடுகிறது. நன்கு அறிந்த இந்த ஆத்மாவானது இந்த மாற்றத்தை நன்கு அறிந்தவர்கள் இந்த ஆத்மாவானது இந்த மாற்றத்தை கண்டு கலங்குவதில்லை. ஆத்மா வேறு உடலுக்குள் சென்று விடுகிறது. ஒவ்வொரு உயிர் வாழியும் தனித்தனிமை ஆத்மா என்பதால் ஒவ்வொருவரும் தனது உடலை ஒவ்வொரு கணம் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். சில நேரங்களில் சிறுவனை போலவும் சில நேரங்கள் முதியவரை போலவும் அவன் தோன்றுகிறான். இருப்பினும் ஆத்மா எந்த மாற்றத்தையும் அடையாமல் அப்படியே இருக்கிறது. இந்த தனி ஆத்மா
இறுதியில் மரணத்தின் போது உடலை மாற்றி வேறு உடலுக்குள் போகின்றது. அர்ஜுனன் தனக்கு பிரியமான துரோணர், பீஷ்மர் போன்றோர் மரணத்திற்காக வருந்த தேவையில்லை. இந்த பாயிண்ட் எதுக்கு இந்த முக்கியமானது. அவரு அர்ஜுனோட ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாரு இது. அவன் ரொம்ப கவலைப்பட்டு இருக்கான் இல்லையா அர்ஜுனன். துரோணா, பீஷ்மர் இவெல்லாம் மரணம் செத்து போயிடுவாளே அப்படின்ட்டு. நம்ம அனாவசியமா வாழையெல்லாம் இவ்வளவு பெரிய வாழையெல்லாம் இதுங்கிறோமே. அதுக்கு நீ வருந்த தேவையில்லை. மாறாக வேறு உடலுக்குள் புதிய சக்தியுடன் மாறுவது எண்ணி நீ மகிழ வேண்டும். அவளால முடியாத இந்த ஜென்மத்துல இப்படி உட்கார்ந்துட்டு அவ கஷ்டப்பட்டு இருக்கிறத விட இந்த உடல்ல இருந்து அவ போய் இன்னொரு உடலுக்கு போய் சந்தோஷமா இருக்கட்டுமே, அதை எண்ணி நீ மகிழ வேண்டும். இறப்பின் பிறகு சூட்சும உடல் ஆத்மா அடுத்த ஸ்தூல உடலுக்கு செல்கிறது. ஸ்தூல சரீரம் என்னன்னா நீளம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதெல்லாம் ஸ்தூல சரீரம். ஓகே, இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட். இந்த சாப்டர் எல்லா ஸ்லோகமே அதேமா இம்பார்ட்டன்ட் தான் நம்ம படிக்கிறது. ஸோ we take care of the body. How about the soul? இந்த ஒருத்தன் ஒரு பறவை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வரோம். ஒரு பேர்டு கேஜியும் வாங்கிட்டு வந்து அதுக்குள்ள பேர்டையும் வாங்கிட்டுட்டாங்க. அதுக்குள்ள கேஜி 1000 ரூபா, அதுக்குள்ள இருக்கிற பேர்டு 400 ரூபா, 1500 ரூபா என்னமோ சில வச்சு வாங்கிட்டுட்டான். வாங்கிட்டு வச்சோன்னா அவன் என்ன பண்ணுறான், டெய்லி காத்தால எழுந்து அந்த கேஜை அழகா நல்ல கோல்டன் கலர்ல வாங்கிட்டுருக்கான். அதை போட்டு குவாலியில் போட்டு அதில் இருக்க ட்ரெஸ் எல்லாம் துடைச்சி அன்னைக்கு அதை கிளீனாக பண்ணி வைக்கிறான். ஆனால் அது உள்ளுக்குள்ளே இருக்கிற உட்காந்துருக்கு அந்த பேர்டு இருக்கே, அதுக்கு வயிற்று பசிக்கும், அதுக்கு சாப்பாடு ஒழுங்காக கொடுக்கணும்னு அவனுக்கு அது தோணலை. அவன் கேஜி தான் விலை ஜாஸ்தியாக கொடுத்து வாங்கியிருக்கோம், அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதுதான் பார்த்துட்டு இருக்கான். ஆனால் அவன் உண்மையில அவன் பண்ண இருக்க வேண்டியது என்ன, கேஜி நீ துடைக்காட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் போல துடைச்சி வச்சாலும் போதும், அது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பேர்டுக்கு சாப்பாடு போட்டால் தான் அது உயிர் வாழ முடியும் இல்லையா? அதனால நமக்கு இப்போ பச்சு இந்த காத்தாலே வந்துட்டா குளிக்கிறோம், குளிச்சுட்டு உடம்புல இருக்க அழுக்கெல்லாம் போக்கிக்கிறோம். ஆனால் நம்ம ஆத்மாவில் இருக்கு இதுக்குள்ள ஆத்மாவில் இருக்கிற அழுக்கெல்லாம் போக்குறதுக்கு என்ன பண்ணணும், தினைக்கு சாண்டிங் பண்ணணும். எவ்வளோ கெட்டதெல்லாம் நடச்சிருக்கு நம்ம அந்த ஆத்மாலேயே, அதெல்லாம் போக்கணும்னாக்க நமக்கு சாண்டிங் பண்ணணும். சாண்டிங் த மகா மந்திரா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த மந்திரத்தை எல்லாரும் தயவு செய்து சொல்லுங்க. ஸோ எக்ஸ்டர்னல் கிளென்லினஸும் இம்பார்ட்டன்ட், அதே மாதிரி இன்டர்னல் கிளென்லினஸ் ஆன்மீகத்திலையும் நம்ம சுத்தமாக இருக்க வேண்டும். ஆன்மீகத்தில் சுத்தம்ங்கிறது சாண்டிங் த மகா மந்திரா, பாகவதம் அண்டு மற்ற கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணணும். அதுக்கு ஓகே. ஆன்மாவை அழிக்க முடியுமா? எஸ்மா 2.23 படிக்கும். எஸ் மதர். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதஹ. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்க முடியாததும், நெருப்பாலும் எரிக்க முடியாததும், நீரால் நனைக்க முடியாததும், காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். அதனோட சைஸ் எவ்வளவு? 1/10,000 டிப் ஆஃப் த ஹேர் தான் அதுக்கு சைஸு. அது தூண்டு இருக்குச்சு, அதை போய் அதை நினைச்சுடலாம், அதை ஆத்மாவை துண்டிச்சுடலாம், வெட்டிடலாம் அந்த ஆத்மாவை அப்படின்னு நினைச்சா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆத்மாவை ஒண்ணுமே அது அப்படியே கம்ப்ளீட்டா என்ன சைஸ்ல பகவான் எப்படி வச்சாரோ அப்படிதான் இருக்கும். அது பர்மனன்ட்டு, அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்க முடியாது. நெருப்பால போய் அது எரிச்சு விடுறேன் அந்த ஆத்மாவை அப்படின்னு பண்ண முடியாது. நீராலையும் நினைக்க முடியாது, காத்தாலையும் ட்ரை பண்ண முடியாது. அது வெட்டாயிடுச்சு, அதை ட்ரை பண்ணணும்னா அது வெட்டும் ஆகாது, வெட்டுன்னு நினைச்சிட்டு அது ட்ரை பண்ண போனா அதுவும் பண்ண முடியாது. ஓகே. ஸோ இந்த ஆன்மாவை அழிக்க முடியுமா? முடியாது அப்படின்னு தான் இந்த சாப்டர், இந்த ஸ்லோகம். எஸ் 2.36 சொல்லுங்க. எஸ் மாதாஜி. அவாச்ச வாதாஞ்ச பகூன் வதிஷ்யந்தி தவாஹிதாஹ நிந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்கதரம் நுகீம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பார்கள். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? நீ இதெல்லாம் நினைச்சு இப்படி பேசினேன்னா உனக்கு ஒண்ணுமே ஃபைட் பண்ண மாட்டேங்கிறானேமோ அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு திறமை இல்லை அப்படின்னு உன்னோட எதிரிகள்லாம் யாரு? கௌரவெல்லாம் உன்னை பார்த்து கேலி காமிப்பாளு. அது உனக்கு அது துன்பமா தோணலையா? இதை விட என்ன துன்பம் இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார்.
2.37 படிக்கிறோம். अतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीं तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இந்த உலகிலே அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. என்ன சொல்றாரு இந்த ஸ்லோகம்? ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இன்னொரு போர்க்களத்துல வந்து நீ செத்து உன்னை கொண்டுட்டா அப்படின்னா, நீ செத்து போயிட்டேனாக்கா நேர சொர்க்கத்துலயும் எங்கிட்ட வந்து சென்றுடலாம். நீ வெற்றி பெற்றுட்டேனாக்கா என்ன ஆகும்? எங்கிட்ட கிருஷ்ணலோகத்துக்கு வரமாட்டேன், ஆனா இங்கேயே இருந்தது நீ ராஜ்யத்தை ஆண்டு சந்தோஷமா தான் இருப்பேன். அதனால 2 விதத்துலயும் உனக்கு சந்தோஷம் தானே. எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படிங்கிற. அதுதான் இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் இந்த பிக்சர்ல தான் சொல்லிருக்கு. கிருஷ்ண பகவான் எக்ஸ்பிளைன் பண்ற, இந்த மாதிரி போர்ல ஒருவேளை நீ செத்து போயிட்ட அப்படின்னாக்க எல்லாரும் எங்கிட்ட வந்து சொர்க்கலோகத்துக்கு கிருஷ்ணலோகத்துக்கு போய் அங்க சந்தோஷமா இருக்கலாம். ஒருவேளை நீ ஜெயிச்சுட்டேங்க அப்படின்னா நீ ராஜ்யத்தை ஆண்டு இங்க இருக்க போற. ஸோ 2மே உனக்கு சந்தோஷம் தானே, எதுக்காக நீ வருத்தப்படுற அப்படின்னு கூப்பிடுறாரு, கேட்கிறாரு. 40 படிக்கும் கமலாஜி. नेहाभिक्रमनाशोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पम् अप्यस्य धर्मस्य त्रायते महतो भयात्. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். ஓகே, பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். இந்த போரினால் ஒரு நஷ்டமும் இல்லை. இந்த பாதையில் உன்னை பயத்தில் இருந்து காப்பாற்றும் எந்த ஒரு சிறு உதவியும் மிகவும் உயர்ந்தது. அணில் ராமருக்கு கற்களை சுமந்து பாலம் அமைக்க உதவியது போல ஆஞ்சநேயர் லங்கைக்கு சென்று சீதாதேவியிடம் ராமரின் கனியாழியை கொடுத்தது போல கலியுகத்தில் இந்த தர்மமானது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வைத்திருப்பது. ஓகேயா? 41 படிங்க கமலாஜி. व्यवसायात्मिका बुद्धिर् एकेह कुरु नन्दन बहुशाखा ह्यनन्ताश्च बुद्धयो व्यवसायिनाम्. இந்த வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார்கள். இவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியேற்றுவது அறிவோ பல கிளைகளை கொண்டது. அவன் இந்த இடத்துல பக்கத்துல இருக்க பிக்சர்ல பாருங்க, அவனை வந்து இது சொல்ற அப்ப என்ன, அந்த பறவையினோட கண்ணை பார்த்து உங்களுக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கவனுக்கு அவனுடைய இது குறிக்கோள் எப்படி இருக்கு, அதுல வந்து பறவையோட கண்ணை பார்த்து அந்த அம்பை எய்தணும் அப்படிங்கிறது, அதுலதான் கான்சென்ட்ரேஷன் இருக்கு. அதுதான் தங்களது குறிக்கோளில் திடமாக உறுதியுடன் இருப்பார்கள். அவர்கள் லட்சியம் எப்படின்னா, உருவம்சத்தின் செல்வனே, ஒருவர் உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகள் இப்படி அப்படியே டைவர்ட் ஆகும். அவர் கண்ணை பாருன்னா அவன் கண்ணை தான் பார்த்துட்டு இருக்கான் அர்ஜுனன். ஆனா மற்றவாள்லாம் என்ன பண்றா, இலை செடி கொடி அந்த மரத்தினுடைய தண்டு மரத்தினுடைய ட்ரங்கு அந்த கிளைகள் இதெல்லாம் தான் பார்த்துட்டு இருக்கான் மற்றவாள்லாம். அது பார்க்காது. இவன் வந்து கரெக்டா அவன் எதை பார்க்கணுமோ அந்த குறிக்கோளை பார்த்துன்னு அது மாதிரி பண்ணிட்டு இருக்கான். ஓகே, கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஞானத்தை அடிப்படையாக கொண்டு தனது நோக்கத்தில் திடமான உறுதியுடன் உள்ளான். செடிக்கு தண்ணீர் வேறு இருக்கிறவிடம் ஊற்றினால் அது இலை காய்கனி என எல்லாவற்றிற்கும் தானாக நீர் விநியோகம் அடையும். அதே போல கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதன் மூலம் குடும்பம், சமூகம், தேசம், மனித குலம் தனக்கும் ஒருவன் மிக உயர்ந்த சேவையை செய்கிறான். அவன் செயலால் கிருஷ்ணர் திருப்தி அடைகிறார். கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி ஆன்மீக குருவின் மேற்பார்வையில் சீடருக்கு வழிகாட்டுகிறார். ஓகேயா? அதாவது ஒரு செடி வச்சிருக்கோம், செடி வச்ச உடனே அந்த செடிக்கு தண்ணி எங்க ஊற்றுறோம், அது கீழே வந்து அந்த மண்ணுக்கிட்டுக்கு அந்த செம்மும் இதுவும் படுற இடத்துல அந்த ஏரியால தான் நம்ம தண்ணி விடுறோம். அந்த தண்ணி விட்டாடுறோம், அந்த தண்ணியானது ஃபுல்லும் அந்த செடியோட தண்டில் ஏறி மிளகு இலைக்கு காய்க்கு கறிக்கு போகுதான் அந்த வாட்டர் போய் சப்ளை ஆகுது. ஸோ அது நியூட்ரிஷியஸாக இருக்கு. அது மாதிரி என்ன பண்ண சொல்றார், கிருஷ்ண உணர்வுல செயல்பட்டாக்க அது வந்து நமக்கு மட்டும் பயன்படாது, குடும்பத்துக்கும் பயன்படும். அதே சமயம் சமூகம், தேசம், மனித குலம் எல்லாத்துக்கும் அவன் மிக உயர்ந்த சேவை செய்கிறான். அதனால் கிருஷ்ணர் திருப்தி அடைகிறார். கிருஷ்ணருக்கு திருப்தி அடைஞ்சாச்சுன்னா அவர் அங்கீகரித்த பிரதிநிதி ஆன்மீக குருவின் மேற்பார்வையில் சீடனுக்கு வழிகாட்டுகிறார்.
ஸோ இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 46 படிப்போம். यावान् अर्थ उदपाने सर्वत संप्लुतोदके तावान् सर्वेषु वेदेषु ब्राह्मणस्य विजानतः. சிறு கிணற்றால் பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அது போலவே வேதங்களின் நோக்கங்கள் எல்லாம் அவற்றிற்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிந்தவனால் அடைய பெறும். ஓகே, வேதங்கள் இருக்கிறதையும் படிச்சு நல்ல தெரிஞ்சுவா. அவ என்ன பண்ணுவா, அதுக்கு உள்ள நோக்கத்தை புரிஞ்சுட்டு அதுல இருந்து அவனால வெற்றி அடைய முடியும். ஸோ இந்த இடத்துல பக்கத்துல இந்த குழந்தைக்கு சின்ன குழந்தைதான், அதுக்கு குழந்தையிலேருந்தே அதுக்கு ஸ்பிரிச்சுவல் இல்லை ஆன்மீகத்துல எப்படி முன்னேறணுங்கிறது சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு அப்பா. இந்த மாதிரி குருகுலம் சில பேர் என்ன பண்ணுவா, குழந்தைகளை கொண்டு போய் குருகுலத்துல சேர்த்து விட்டு சின்ன குழந்தையிலேருந்தே வேத பாராயணங்கள்லாம் படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பா. அது வீட்டில் பேரண்ட்ஸே அந்த மாதிரி இருந்தானாக்க ரொம்ப நல்லதா போச்சு. அந்த குழந்தையிலேருந்தே அதுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து பண்ண முடியும். அதனால ஒரு சின்ன கிணறு இருந்தா கூட அதுலேருந்து எடுத்து தண்ணியை எடுத்து யூஸ் பண்ற மாதிரி, நீர்த்தேக்கத்துல பெரிய நீர்த்தேக்கத்துல இருக்க தண்ணியும் அதே மாதிரி யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வேதங்கள நோக்கங்களை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கங்கள் எல்லாம் தெரிஞ்சவன் தான் அதை பண்ண முடியும். எல்லாராலையும் அதை பண்ண முடியாது. ஓகே, எஸ்மா 47 படிங்க. कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्म फल हेतुर्भूर्मा मा ते संगोस्त्व अकर्मणि. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்கும் ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாது. உனக்குன்னு ஒரு கடமை விதிச்சு விட்டு பகவான் விதிச்சிருக்காரு. அந்த கடமையை மட்டும் நீ செய். அதுக்கு என்ன செய்யறதுக்கு தான் உனக்கு பகவான் அதிகாரம் கொடுத்துருக்காரு. அதுக்கு என்ன பலன் கிடைக்கும், அதுக்கு அது நல்லது கிடைக்குமா கெட்டது கிடைக்குமா, இதை திங்க் பண்றதுக்கு நமக்கு கிடையாது. நமக்கு என்ன டியூட்டி கொடுத்துருக்காரு பகவானும் அந்த வேலையை செஞ்சா போதும். இப்போ உனக்கு கொடுத்த டியூட்டி என்ன அப்படின்னு அர்ஜுனனை பார்த்து கேட்குறாரு. உனக்கு கொடுத்த டியூட்டி நீ போர்ல ஃபைட் பண்ண வேண்டியது உன்னோட அஸ் எ சத்திரியன், உன்னுடைய குல தர்ம தொழில் நீ போர் புரியணும், அதை நீ பண்ணு அப்படிங்கிற. செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாது. கடமையை செய்ய அது மாதிரி நீ செய்ய மாட்டேன்னு நீ சொன்னேன்னா அதுவும் தப்பு. கடமையை செய்யாமல் இருப்பது ஒருபோதும் அது மாதிரி பண்ணாமையும் இருக்காது. இங்கு 3 விஷயங்கள் உள்ளன: விதிக்கப்பட்ட கடமைகள், தீய செயல்கள் மற்றும் செயலற்ற தன்மை. பௌதிக அறிக்கையின் குணத்திற்கு தகுந்தாற் போல செய்யப்படும் செயல்கள் விதிக்கப்பட்ட கடமைகள் என்று படுகிறது. அதிகாரியின் ஒப்புதல் என்று செய்யப்படும் செயல்கள் தீய செயல்களாகும். தனக்கென்று உரிய கடமைகளை செய்யாமல் இருப்பது செயலற்ற தன்மை. 3 பாயிண்ட் இங்க சொல்லியிருக்கார். பௌதிக கணக்கத்துக்கு தகுந்தாற் போல செய்யப்படும் செயல்கள் விதிக்கப்பட்ட கடமைகள். உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய். அதிகாரிகளோட ஒப்புதல் இன்றி, உனக்குன்னு ஒரு அதிகாரி குருஜின்னு ஒரு ஆன்மீக குருவை வச்சிருக்க, அவருக்கு செய்யப்படும் செயல்கள் அவரை சொல்லாதெல்லாம் செஞ்சேன்னா தீய செயல்களாகும். தனக்கென்று உனக்குன்னு கொடுத்த கடமையை செய்யாமல் இருப்பது செயலற்ற தன்மை. ஓகே, செயலற்ற தன்மை செயலற்று இருக்காமல் பலனை எதிர்பார்க்காமல் தனக்குரிய கடமைகளை செய்யுமாறு அர்ஜுனனை பகவான் வலியுறுத்துகிறார். விதிக்கப்பட்ட கடமைகள் 3 வகையாக பிரிக்கலாம். தினசரி செயல்கள், சத்துவ குணம் பலனை எதிர்பார்க்காமல் கடமையாக செய்யணும். அவசர செயல்கள், பலன்களை தரும் செயல்கள் பந்தப்படுத்துவதை அதற்கு காரணமாகின்றன. விருப்ப செயல்கள் பலனில் பற்றுதல் கொள்ளாமல் செயலாற்ற வேண்டும். பக்தி தொண்டில் இருப்பவர்களுக்கு, வீட்டில் குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்க இருக்க முடியும். ஸ்ரீலா பிரபுபாதாவும் அவருக்கு ஒரு குருகுலம் வச்சிருக்கார். குழந்தைகளுக்கு, சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ண உணர்வு சொல்லப்பட்டு வருகிறது. Yes, ma. 2.55. श्री भगवानुवाच प्रजहाति यदा कामान् सर्वान् पार्थ मनोगतान् आत्मन्येवात्मना तुष्टः स्थितप्रज्ञस्ततोच्यते. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பக்தனே, எப்போதும் ஒருவன் தனது மனக்கற்பையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து
தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். எல்லாத்தையும் தொடர்ந்துட்டு தூய்மையான மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். இதுவும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் தான். 2.50 பகவான் வச்சு. 62 படிக்கிறோம். ध्यायतो विषयान् पुंसः संगस्ते शूपजायते संगा संजायते कामः कामात् क्रोधो बिजायते. புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலிலிருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. சரியா? ஆமை என்ன பண்றது? தன் அங்கங்களை கூட்டிற்குள் இழுத்துக் கொள்வதை போல எவன் ஒருவன் தன் புலன்களை புலனூர்ச்சி பொருள்களிலிருந்து விலகிக் கொள்கின்றானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் ஆவான். ஓகே, கிருஷ்ண உணர்வில் முழுமையான நிலை பெற்றிருப்பவன் பெரும் முனிவர்களது நற்குணங்கள் எல்லாவற்றையும் பெறுகின்றான். இத்தகு தெய்வீக நிலை பெறாதவனோ தன் சொந்த மனக்கற்பனைகளை சார்ந்திருப்பது உறுதி என்பதால் எவ்வித நற்குணங்களும் அவனிடம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று ஸ்ரீமத் பாகவதம் உறுதிப்படுத்துகிறது. புல நிச்சயங்களின் செயல்களால் செயற்கையாக தொடக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால் பெரும் முயற்சிகள் எதுவும் இன்றி புல நிச்சயங்கள் தானாகவே அடங்கி விடுகின்றன. ஓகே, கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் புலநோக்கு பொருள்களை பற்றி சிந்திக்கும் போது பௌதிக ஆசைகளுக்கு உட்படுத்தப்படுகிறான். புலன்களுக்கு ஈடுபாடு அவசியம். எனவே பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுத்தப்படாவிடில் புலன்கள் ஜட தொண்டில் ஈடுபாட்டை தேடுவது நிச்சயம். இந்த ஜட சிக்கலில் இருந்து விடுபெற ஒரே வழி கிருஷ்ண உணர்வை பெறுவதாகும். பகவானின் இளம் பக்தரான ஹரிதாஸ் தாக்கூர் மாயாதேவியின் அவதாரத்தால் தூண்டப்பட்ட போது பகவான் கிருஷ்ணரிடமிருந்த கலப்படமற்ற பக்தியால் அச்சோதனையில் எளிமையாக வெற்றி பெற்றார். இறைவனின் உண்மையான பக்தன் அவருடைய உறவின் ஆன்மீக ஆனந்தத்தில் உயர்வுச்சியை அனுபவிக்கிறான். புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதனால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலினால் அதிலிருந்து காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகிறது. திருமண நாள் வருகிறது. இது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா ஒன்று சொல்லித்தரேன். இந்த 2.62 அதுக்கு மனைவி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவன் மனைவி கூகுள பார்த்துட்டு பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறாள். ஹஸ்பண்ட் இதை வாங்கி தருவார், இன்னைக்கு அதை பண்ணி தருவார், இது பண்றாரு ஒப்பிட்டு மற்ற வாழ்க்கை அக்கம் பக்கத்துல இருக்க வாழ்க்கையெல்லாம் அவளையும் வச்சு தன்னை ஒப்பிட்டு பார்க்குறான். அதனால அவன் என்ன பண்றான்? அவனுக்கு காமத்தை வளர்த்துக்கிறார் ஹஸ்பண்ட். கணவன் திரும்பினாலே அவன் என்ன பண்றான்? அவன் ஆபீஸ்க்கு அத்தனை போனவும் வீட்டை மறைக்கிறான். திருமண நாளை வீட்டை மறைக்கல, திருமண நாளை மறைக்கிறான். அதனால என்ன அதிகம் சாயங்காலம் ஆபீஸ்ல 10 மணிக்கு வரான். வந்த உடனே அவளுக்கு மனத்திலிருந்து அவளுடைய காமங்களாம் வீழ்ச்சியா போய் புத்தி இழக்கப்படுகிறார். நினைவு என்ன குழப்பம் அடைகிறது, மயக்கம் வருது, கோபம் வருகிறது. அதனால இதெல்லாம் புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதனால அதன் மேல பற்றுதல் வருது. அதனால அது சிந்திக்காம இருக்கிறத அதை கத்துக்கிறோம். அந்த பற்றுதல்னால்தான் ஆசை வச்சுக்கிறோம். அதுல இருந்து தான் காமம் வருது. அந்த காமம் நிறைவேறாத போது அது கோபமா சேர்ந்துருது. ஓகேயா? எனவே பௌதிக புலனின் பற்றி முற்றிலுமாக துறந்து விடுகிறான். இதுவே வெற்றி ரகசியமாகும். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் செயற்கையாக தனது புலன்களை கட்டுப்படுத்தினாலும் நிச்சயமாக தோல்வி அடைவான். கிருஷ்ண உணர்வுல இருந்துதான் அதை பண்ண முடியும். ஓகே, 63 படிங்க கமலாஜி. क्रोधात् भवति सम्मोहः, सम्मोहात् स्मृति विभ्रमः, स्मृति भ्रंशात् बुद्धिनाशो, बुद्धिनाशात् प्रणश्यति. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். இதுதான் கோபம் வருது. அந்த கோபம் வந்ததுனால
மயக்கம் வந்துட்டு நினைவு நிலை இழப்பம் ஏற்படுது. நினைவு கோள்முதலால அறிவு இழக்கப்படுது. அறிவு போச்சுனாக்க ஜட வாழ்க்கையில மறுபடியும் வந்துடுறோம். அதுதான் நடந்துருக்கு. ஓகே. ஸ்ரீல குருப்ப கோஸ்வாமி பின்வருமாறு வழிகாட்டியுள்ளார். பக்தி ரசாம்த சிந்துல சொல்லியிருக்கார். கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்பவன் எல்லா பொருள்களையும் இறைவனின் சேவையில் படுத்த முடியும் என்பதை அறிவான். கிருஷ்ண உணர்வை பற்றிய அறிவு இல்லாதவர்கள் ஜட பொருட்களை தவிர்ப்பதற்கு செயற்கையாக முயல்கிறார்கள். அதன் விளைவாக பௌதிக பந்தத்திலிருந்து அவர்கள் முக்தி பெற விரும்பினாலும் தொலைவின் பக்குவ நிலையை அவர்களால் அடைய முடியாது. இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. இரக்கம் இது முதல் சாப்டர். ரெண்டாவது சாப்டர் இரக்கம் இன்பமில்லை எல்லாத்துக்கும் ஆன்சர் கிடைச்சிட்டு உறுதியான தீர்மானத்துக்கு பகவானுக்கு தொண்டு செய்கிறது தான் நமக்கு உறுதியான தீர்வு கடைசியில். இது நாம் உடல் அல்ல ஆத்மா. உடல் அழியக்கூடியது, நிரந்தரம் இல்லை, பௌதிகமானது. ஆத்மா நிரந்தரமானது. அதுக்கு எந்த விதமான மாற்றத்தையும் அடைய முடியாது. அதுக்கு யாராலையும் அதை நீராலையும் அழிக்க முடியாது, நெருப்பாலும் எரிக்க முடியாது, காற்றாலும் அதை காய வைக்க முடியாது, தண்ணியாலையும் அதை நினைச்சு வைக்க முடியாது. எதாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்குதான் இந்த சாப்டருடைய முக்கியமான நோக்கம். ஸோ இதோட இந்த சாப்டர் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நான் இதை சொல்லிட்டு நான் ஒரே ஒரு டைம் உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றேன். எல்லாரையும் கூட சொல்லுங்க. ஓகே. வாஞ்சா கல்பத ரூபசிச்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பத்திதா நாம் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஓகே. இப்போ நான் சொல்றேன் கூடவே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எஸ் கமலாஜி. Yes. Om Tat Sat Iti Srimad Bhagavad Gitastu Upanishastu Brahma Vidyayam Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Sankhya Yogo Nama Ditiyodhyayah. अस्मिन् परात्मन् ननुपात्मकल्पे त्वमित्तमुत्तापितपत्नयोनिः अनन्तभूमा मम रोगराशिं निरुन्ति वादालय वास